கிராக்கர்ஸ் எக்ஸ்பெரிமெண்ட் இன் தமிழ் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வரீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. நம்ம சேனலில் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் இமெயில் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இந்த சேனலில் கிராக்கர் சம்மந்தப்பட்ட நிறைய வீடியோக்கள் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு. ஸோ நம்ம ஏற்கனவே கண்ணன் கிராக்கர்ஸ் ப்ரைஸ் லிஸ்ட் பற்றின டீட்டெயிலை வந்து பார்த்துருந்தோம். நிறைய நண்பர்கள் வந்து கமெண்ட்ஸும் பண்ணியிருந்தாங்க. அந்த நண்பர்கள் அனைவருக்கும் மிகப்பெரிய நன்றிகள். அதே போல் இந்த சேனலை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணி தெரியப்படுத்துங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தகவல் அனில் குரூப்ஸோட கிராக்கர்ஸ் ப்ரைஸ் லிஸ்ட் பற்றின தகவலை தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ anilgroup.in இதுதான் வந்து அவங்களுடைய அஃபிஷியல் வெப்சைட். இதில் போயிட்டு அவர் ப்ராடக்ட்ஸ் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கிராக்கர்ஸ் சம்மந்தப்பட்ட நிறைய டைப்ஸ் வந்து உங்களுக்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு என்ன கிராக்கர்ஸ் வேணுமோ அந்த ப்ரைஸை வந்து நீங்கள் கிராஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ அனில் குரூப்ஸுடைய ஃபயர் கிராக்ஸ் ப்ரைஸ் லிஸ்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ப்ரைஸ் வந்து மற்ற கிராக்கர்ஸ் கம்பெனியோட ப்ரைஸ் லிஸ்ட்டை விட கம்மியாக இருக்கா? நீங்கள் ஏற்கனவே வந்து அனில் ஃபயர் ஒர்க்ஸ் கிராக்கர்ஸை வந்து வாங்கியிருக்கீங்களா? உங்களுடைய ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்கள் நிறைய நண்பர்களுக்கு வந்து நிச்சயமாக வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதே போல் ஏற்கனவே வந்து நீங்கள் கிராக்கர்ஸ் ஆன்லைனில் வந்து புக் பண்ணி வாங்கியிருக்கீங்க, இல்லைனா வந்து டைரெக்டாக வாங்கியிருக்கீங்க, லோ ப்ரைஸில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னாலும் அதை பற்றின டீட்டெயிலையும் வந்து நீங்கள் ஷேர் பண்ணலாம். அடுத்த அப்டேட்டில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.